கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவனி நாமமுக்கு மகிமை கலுகுனுகாக. அனைத்து நீ கிருபா நீ டிவி நேயர்களுக்கும் நீ கிருபா டிவி பிரேட்சகளுக்கும் இயேசுவின் நாமத்தினால் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமமுளும் அந்தருக்கு கூட நான் ஹிருதயபூர்வக வந்தனால் தெரிவிச்சேன். வாய்ஸ் ஆஃப் ஹோலி பைபிள் நிகழ்ச்சியின் மூலமாக வாய்ஸ் ஆஃப் ஹோலி பைபிள் புரோகிராம் துவாரா கர்த்தருடைய வார்த்தைகளை உங்களுக்கு கொண்டு வருதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் யொக்க மாட்டல மீ தக்கருக்கு తీసుకొని రావడములో బహుగా ఆనందిస్తున్నా. இதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறதால இந்த நேரம் முதற்கொண்டு முடியும் வரைக்கும் கர்த்தருடைய பிரசன்னம் உங்களையும் உங்களுடைய வீட்டையும் ఆక్రమిపదాக. ఈక మాటలు వింటూ ఉన్నటువంటి మీ యొక్క మిమ్మును మీ కుటుంబాలను ఈ కార్యక్రమం ప్రారంభం నుండి ముగింపు పర్యంతం దేవుని యొక్క ప్రసన్నత మిమ్మును మీ కుటుంబాలను ఆక్రమించును గాక. అదర్కు ఎదురాగ செயல்படுகிற எல்லா தீய சக்திகளையும் యేసు క్రీస్తువின் நாமத்தினாலே கட்டி கடிந்து சபித்து அப்புறப்படுத்துகிறேன். தானிக்கு வெத்திரேகங்க போராடுத்துன சக்கல దురాత్మ శక్తి అంధకార క్రియలు అన్నిటిని కూడా యేసు నామములో గద్దించి వాటిని శపించి యేసు నామములో నిర్మూలిస్తూ ఉన్నాం. యేసు క్రీస్తుడే వార్తకులకు ఎదురాగ తడసేగర ఎల్లా విధమైన ఇడయూరుగలై కడిదు అప్రపడుతుగరే. యేసు క్రీస్తు యొక్క నామమునకు ఆయన మాటలకు వ్యతిరేకంగా పోరాడుతున్నటువంటి సమస్త పోరాటములు అన్నిటిని కూడా యేసు నామమున గద్దించి నిర్మూలిస్తూ ఉన్నాను. కత్తరంగులోడు పారాగ దేవుడు మీతో కూడా ఉండునుగాక. మార్కు ఎడిన సువిశేషం మార్కు సువార్త 2వ అధ్యాయం 2వ అధ్యాయం 1వ వచనం మొదల్ మొదటి వచనం మొదలుకొని 11 వచనంగలై 11 వచనములను నా వాసికి కేట్పో మనం చదువుతుండగా విందాం. కొన్ని దినములైన పిమ్మట ఆయన మరల కపెర్నహూములోనికి వచ్చెను. ఆయన ఇంట ఉన్నాడని విని వచ్చినప్పుడు అనేకులు కూడివచ్చిరి. గనుక వాక్యటనైన వారికి స్థలము లేకపోయెను. ఆయన వారికి వాక్యము బోధించుచుండగా కొందరు పక్షవాయుగల ఒక మనుషుని నలుగురిని చేత మోయించుకొని ఆయన ఎదుకు తీసుకొని వచ్చిరి. చాలామంది కూడి ఉన్నందున వారు ఆయన ఎదుకు చేరలేక ఆయన ఉన్న చోటుకి పైగా ఇంటి కప్పు విప్పి సందు చేసి పక్షవాయుగల వాణిని పరుపుతోనే దింపిరి. యేసు వారి విశ్వాసము చూచి కుమారుడా నీ పాపములు క్షమింపబడియును అని పక్షవాయుగల వాణితో చెప్పెను. కర్తకు మహిమ ఉండవదాక. దేవుని నామమునకు మహిమ కలుగునుగా. అన్న నేయర్గలే ప్రేమైన ప్రేక్షకులారా యేసుక్రీస్తు వీడుగలకుల్లే ప్రవేశిత్తదై ఉంగలకు పేసికొండు వరుగరేన్. యేసు ప్రభు వారు గృహములలో ప్రవేశించిన దాని గురించి మీతో మాట్లాడుచున్నాను. 2000 ఆండుగలకు ముందాక యేసు ఇంత ఉలగతల వాళ్ళ పొడుదు 2000 సంవత్సరముల క్రితం యేసు ప్రభు వారి భూమి మీద జీవించే దినములలో వీడుగలలో ప్రవేశించారు. కొన్ని గృహాల్లో ప్రవేశించారు. అంగ ఎన్నెన్న నడందది ఎంబదెల్లాం నేను ఉంగలోడు పగిరుందు కొండిరుకరే. అక్కడ ఏమేమి జరిగాయో అవన్నీ మీతో పంచుకొనుచున్నాను. சில நாட்களுக்கு பின்பு அவர் மறுபடியும் கப்பர்நகூம் என்கிறதான ஊருக்கு சென்றார். కొన్ని దినముల తరువాత ఆయన కపెర్నహూము అనేటువంటి ప్రాంతానికి వెళ్ళారు. అంగే ఒక వీటిల్ ఇరుకరారెండు జనంగల్ కేళ్ళిపట్టార్గల్. అక్కడ ఒక ఇంటిలో యేసు ఉన్నాడని ప్రజలు విన్నారు. యేసు వీటిల్ ఇరుందాల్ జనంగలకు అది సేది. యేసు ఇంట్లో ఉంటే ప్రజలకు అది వర్తమానం. యేసు వనాంతరத்தில் இருந்தால் அது மக்களுக்கு செய்தி. యేసు అరణ్యములో ఉంటే ప్రజలకు అది వర్తమానం. యేసు మలకి ఏరినால் அது ஒரு செய்தி. యేసు కొండ ఎక్కితే ప్రజలకు అది ఒక సువర్తమానం. యేసు మలையிலிருந்து இறங்கினால் அது ஒரு செய்தி. యేసు కొండ నుంచి దిగితే అది ఒక వర్తమానం. యేసు వనాంతరத்தில் போனால் அது ஒரு செய்தி. యేసు అరణ్యములోనికి వెళ్తే అది ఒక వర్తమానం. యేసు పడవில் ఏరినார் என்பது ஒரு செய்தி. యేసు పడవలోనికి ఎక్కాడు అంట ఒక వార్త. యేసు దేవాలయத்துக்குள் சென்றார் என்றால் அது ஒரு செய்தி. యేసు దేవాలయములోనికి వెళ్ళెను అది ఒక వార్త. இன்றைக்கு இப்படிப்பட்ட தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் இருக்குமானால் ఇలాగ ఈ రోజుల్లో ఇలాంటి కార్యక్రమాలు ఉన్నట్లయితే వానొలి செய்தித்தாள்கள் இருக்குமானால் ఐకట్ రేడియో ప్రోగ్రాములు వార్తాపత్రికలు ఉన్నట్లయితే உடனே மக்களுக்கு இயேசு இந்த வீட்டுக்குள்ளே போனார் என்பது செய்தியாக காணப்படும். இயேசு இంటిలోనికి వెళ్ళాడన్న వార్త ప్రజలకు వినబడతది. இயேசு அந்த வீட்டுக்குள்ளே போனார் என்பது தொலைக்காட்சிகளில் செய்தியாக வந்திருக்கும். இயேசு இంటిలోనికి వెళ్ళాడు అన్నటువంటి వార్త టీవీలలో వచ్చుంటది. ஆனால் அந்த நாட்களிலே குறைந்த ஜனத்தொகை தான் காணப்பட்டன. అయితే ఆ దినములలో తక్కువ జనాభా కనిపించారు. குறைந்த மக்கள் తక్కువ ప్రజలు సిరియ ఊర్గల్ చిన్న చిన్న గ్రామాలు ఎనవే గనుక
ஜனங்கள் அதை கேள்விப்பட்டுவிட்டனர். இயேசு பிரச்சலோ தானே பின்னார். வார்த்தையின் மூலமாக வார்த்தை துவாரம் செய்திகள் பரவ ஆரம்பித்தது. வார்த்தை விஸ்தரிச்சன பிராரம்பிச்சு ஜனங்கள் அதை கேள்விப்பட்டார்கள். பிரச்சலோ தானே பின்னார். உடனே ஓடினார்கள். வெண்டனே பரிகெத்தார். இயேசு வீட்டில் இருக்கிறார் என்று கேள்விப்பட்டு இயேசு இன்றில உன்னாடு வினி வீட்டுக்கு சென்றார்கள். இன்றைக்கு வெள்ளார் சென்ற உடனே வெள்ளகானே அவர்கள் கண்ட காட்சி வித்தியாசம். வாரு சூச்சினட்டு காரியக்கிரமம் ஒரு பிரத்யேகமான வாசல் வரைக்கும் தான் நிற்க முடிந்தது. வாக்கிட்ட வரைக்கும் பிரஜல நிலபடுகளை அதற்கு மேலே போக முடியவில்லை. அத்தரவத்த அவரு வெள்ளலேக்கு போயார். இயேசு வீட்டில் இருக்கிறார். இயேசு இன்றிலோ உன்னார். ஜனங்கள் வாசலிலே நிற்கிறார். பிரஜலோ துவாரம தக்கர நிலபடுகின்றார். உள்ளே போக முடியவில்லை. லோடிக்கு வெள்ளலேக்கு போயார். மக்கள் முட்டி அடித்துக் கொண்டு நிற்கிறார். பிரஜல கிக்கிர்சு உன்னார். நெட்டி நெருக்கி கொண்டு இருக்கிறார். அழகு வாரி கிக்கிர்சு உன்னார். அந்த சூழ்நிலையில் அபரஸ்தத்திலும் இன்னும் ஒரு நான்கு பேர் வருகிறார்கள். இங்கொக்க நலுகுரு வஸ்து உண்ணார். எப்படி எல்லாவும் ஒரு மனிதனை தூக்கி சுமந்து வருகிறார். ஒக்க மானுவனை மொசு கொடு வஸ்து உண்ணார். இயேசு கிறிஸ்து உள்ளே இயேசு கிறிஸ்து லோபல வசனத்தை போதித்துக் கொண்டிருக்கிறார். வாக்கியமுனு போதிஸ்து உண்ணார். நாலு பேர் வருகிறார். நலுகுரு வக்தில வஸ்து உண்ணார். ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். ஒக்க விஷயா நீமிக்கு தலம்புக தேஸ்தான். நாம் குழந்தையா இருக்கும்போது மன சின்ன பெட்டகா உன்னப்படு நம்முடைய தாய் நம்மை சுமப்பார்கள். மனக்க தள்ளி மனர் மோசுக்குண்டா அவர்கள் சுமந்து கொண்டு வரு மோஸ்து உடலா தன்னுடைய இரண்டு காலால் நடந்து செல்லுவாள். ஒக்க ரெண்டு காலத்தை நடிச்சு வெளித்தா நாம் நடக்க ஆரம்பித்த பொழுது மனம் நடிச்சு வெள்ளதா நம்முடைய இரண்டு காலால் நடந்து செல்லுகிறோம். மன ரெண்டு காலத்தை மனம் நடிச்சு வெள்ளத்தா மறிக்கும் போது மரணிச்சினப்படும் நான்கு பேர் நலுகுரு வெத்தலு எட்டு காலால் நம்மை தூக்கி சுமப்பார். எனிமிதி காலத்தை மனம் மோசுக்கொண்டு வெள்ள அதே ஒரு நிலைமை தான். இக்கட அதே ஒக்க பரஸ்தத்து அப்படிப்பட்ட ஒரு நிலைமை தான். அலாண்டி ஒக்க பரஸ்தத்து என்ன அது ஏன்டது இவனால் நடக்க முடியாது. இத்தனை நடவலேடு நாலு பேர் நலுகுரு வெத்தலு திமிர்வாத காரனை பக்ஷவாதமத்தை உன வெச்சு சுமந்து கொண்டு வந்தார்கள். மோசுக்கொண்டு வச்சார். ஜன கூட்டத்து நிமித்தம் அப்பிரச்சலோ கிக்கிச்சு உண்டடமத்தோ அவருக்கு சமீபமாய் சேரக்கூடாமல் வாரு சமீபமாக வெல்லலேக்குண்டு அவர்கள் யோசித்தார்கள். வாரு யோசிச்சார் இந்த கூட்டத்துக்குள்ளே போக முடியாது. இக்கும்புல வெல்லல அவர்கள் இருந்த அந்த வீட்டுக்கு மேலே ஏறினார்கள். வாரு உண்ணா இன்ட்டு மீதுக்கு ஏற்க கூரையை பிரித்தார்கள். ஆயக்க கப்பு விப்பார் பெரிய திறப்பு உண்டாக்கினார். ஒக்க அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நிலைமை அலாண்ட ஒரு கிளிஷ்ட பரிஸ்தி வீட்டினுடைய கூரையை பிரிக்க ஆரம்பித்தார். ஆயக்க இன்ட்டு பைக்கப்பட விப்படனை பிராரம்பிச்சார். வீட்டுக்காரர் சண்டை போடவில்லை. ஆயக்க இன்ட்டு வெத்தி எஜமான்டோ ஜகடம் ஆடலேது. காரணம் என்ன? காரணம் என்ன? இயேசுனுடைய வசனத்தை கேட்டு கொண்டிருந்தார்கள். உற்று இயேசு யொக்க வாக்கியமுனை விண்டு உன்னார் தேடி கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தார்கள். வரு சக்கக ஒரு லோத்துக கவனிச்சு உன்னா. பிறகு என்ன நடந்தது? தர்வாத ஏம் ஜரிகினது? அந்த நாலு பேரும் நலுகுரு வெக்திலு அந்த திமிர்வாத காரணை அபக்ஷவாதம்தோ உன்னை படுக்கையில கயிறு கட்டி பருப்புக்கு திராளு கட்டி அப்படியே நாலு பேர் உள்ளே இறங்குகிறார்கள். நலுகுரு வெக்திலாக கிந்த கதிச்சு சொன்னார். இறங்கி கொண்டே இருக்கிறது. ஓவால திகுச்சு உன்னது எல்லாரும் பார்க்கிறார்கள். அந்தரை சூஸ்து உண்ணு அவனை எங்க இறக்குகிறார்கள்? ஆயத்தனை எக்கட திம்புச்சுனா இயேசுவுக்கு சற்று முன்பதாக இயேசு முந்துகா இறக்கினார்கள். திம்பர் இயேசு இயேசு திமிர்வாத காரனை பார்த்தார். பக்ஷபாதம்தோ உன்னவன் சொச்சாடு. எல்லாவற்றுக்கு மேலாக அன்னிட்டுக்கண்டே பைகா நான்கு பேரை பார்த்தார். நலுகுரு வெக்திலனு சூச்ச அந்த நான்கு பேரும் நலுகுரு வெக்திலு உற்று நோக்கினார். தேடி சூச்சார். எப்படிப்பட்ட நண்பர்கள்! எலாண்டி ஸ்நேகிதலு! அவர்கள் எதிர்பார்ப்போடு கூட தடுக்க முடியாத ஆர்வத்தோடு கூட உத்ரேகமத்தோ எதிர்பார்ப்போடு கூட எதிர்ச்சூப்புத்தோ இறக்கினார்கள். வாரு திம்பானு
அவனுக்கு விசுவாசம் இருக்கிறதா? அத்தனைக்கு விசுவாசம் உள்ளதா? அவனுக்கு நம்பிக்கை இருக்கிறதா? அத்தனைக்கு நம்பகம் உள்ளதா? இயேசு அதெல்லாம் கேட்கவில்லை. இயேசு அவன் அடகலேது. இயேசுனுடைய ஊழியத்திலே இயேசு பரிச்சரியில் இரண்டு விதமாய் செயல்பட்டார். ரெண்டு ரகமாக அவர் கிரியேட் செய்தார். தனிப்பட்ட மனிதனுடைய விசுவாசத்தை பார்த்து அவரவர்களுக்கு சுகத்தை கொடுத்தார், அற்புதத்தை நடத்தினார். வியக்திகத விசுவாசம் சூசி வாரி வாரி விசுவாசம் சூசி வாரிக்கு அற்புதம் வச்சு பாகு செய்தார். ஆனால் இன்னொரு மனிதனை பற்றிய பாரத்தோடு இயேசு வந்தே வருகிறவர்களுக்கு அவருடைய விசுவாசத்தை கண்டு அந்த வியாதிப்பட்டவனை பாதிக்கப்பட்டவனை விடுதலையாக்கினார் இயேசு. தனியாக பார்த்து பேசினார். குத்துதான் ஒன்றரை சூசி மாட்டாஸ்தர்களை தனியாக தொட்டு சுகமாக்கினார். அவர்களுக்கு செய்ய முடியும் எனக்கு செய்ய முடியாது என்ற சந்தேக பார்வை வேண்டாம். உனக்கு இயேசு வாரிக்கு செய்யலோ நாக்கு செய்யலோ வாரிக்கு செய்யலன்ற சந்தேகம் அவசரம் இல்லை. இயேசுவால் எல்லாம் செய்ய முடியும். என்ன அவர்களை பார்த்தோதரர்களுக்கு இந்த நான்கு பேருக்கு இவ்வளவு விசுவாசமா? சகோதரன் பாதிக்கப்பட்டவனுக்காக நீ முயற்சி எடுப்பாயா? பாதிப்பட்ட வியக்தி கோசம் நீ பிரயத்னிஸ்தாவா? மற்ற மனிதனுடைய பாரத்தை உன்னுடையதாக கருதி இயேசு வண்டை வருவாயா? அதையும் சுகமாக்க முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையும் சந்திக்க முடியும். அலாண்டு பரிசுத்தத்தில் எதிர்கொள்ளு விசுவாசத்தை பார்த்தார். விசுவாசம் சூச்சாடு பார்த்து மன்னிக்கப்பட்டது. நீ அங்கே ஒரு பெரிய பிரச்சனை உண்டாயிற்று. அக்கட ஒரு கொப்ப சமஸ்ய கலிகி ஒரு பெரிய ரகளை உண்டாகி ஒரு கொப்ப கேக்கல பொறுத்து உண்டா. காரணம் என்ன? காரணம் ஏண்டி அங்கே அக்கட பரிசேயர் உட்கார்ந்து இருக்கிறார். பரிசேயர் கூச்சுறுவன் பரிசேயர் உட்கார்ந்து இருக்கிறதுனால பரிசேயர் கூச்சுறுவன் ஒரு பெரிய ரகளை நடக்கிறது. ஒரு கொப்ப சமோதரம் ரகளை ஏண்டி அக்கட சமஸ்ய பாவத்தை மன்னிக்கிறதுக்கான அதிகாரம் இவருக்கு எப்படி வந்தது? தேவாலயத்துக்கு போக வேண்டும். பாபம் க்ஷமிச்சாலே தேவாலயங்களுக்கு வெல்லாம். பாவ நிவாரண பலி செலுத்த வேண்டும். பாப நிவாரண பலி அர்ப்பிச்சாலி குற்ற நிவாரண பலி செலுத்த வேண்டும். சர்வாங்க
காணிக்கைகளை கொடுக்க வேண்டும் பாப காணுகள் அப்பகின்றாலே இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது இலாபு உண்ணப்படு ஒரு வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து கொண்டிருக்கிற இன்றில கூச்சனேட்டே இயேசு என்ன அபத்தம் பேசுகிறார் இயேசு ஏமே அபத்தம் சொல்லுகிறார் இப்படி சொல்லுகிறார் எதுக்கு இல்ல சொன்னா இது தேவனுக்கு விரோதமான தூஷணம் அல்லவா இது தேவனுக்கு விரோதமான தூஷண காதா இயேசு இயேசு அற்புதங்கள் செய்யும் பொழுதே அற்புதங்களை செய்யட்டப்படும் பாதிக்கப்பட்டவனுக்கு நன்மை பாதிப்பவன் வாருக்கு மேலும் பார்ப்பவனுக்கு குழப்பம் சூச்சுவாருக்கு குழப்பமும் அவரை குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று இருக்கிறவனுக்கு எப்பொழுதுமே இயேசு கிறிஸ்து அவனுடைய கேள்விக்கு குழப்பமாகவே மாறுகிறார் ஏதோ ஒரு தப்பு கணிப்பெட்டால எதிர்த்து சூசன வக்தி ஜீவிதலோ அதுல ஏதோ ஒரு பிரச்சனை லேபுச்சு இன்றைக்கு அநேக மனிதருடைய வாழ்க்கையில இயேசு அற்புதமாக மாறுகிறார் ஓய் நாடு அநேக மந்தி ஜீவிதால இயேசு அற்புதமா மாறுச்சுனா இயேசுவை சந்தேக பார்வையோடு பார்க்க வருகிற அத்தனை பேருக்கும் இயேசு குழப்பமாகவே காணப்படுகிறார் இயேசுன சூச்சே சந்தேகத்தை சூசுனோ பிரதி ஒக்கருக்கு இயேசு குழப்பமாதானே கணவருச்சுனா ஒருவேளை இயேசுவை பற்றி நீ கேள்வி கணைகளை தொடுத்து கொண்டே இருக்கலாம் ஒருவேளை இயேசுனு கொஞ்சம் பிரச்சனை வஸ்து உண்டவச்சு இயேசுவை பற்றி நீ ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்கலாம் இயேசுனு கொஞ்சம் நீ பரிசோதிஸ்தும் உண்டவச்சு உனக்கு ஒரு பதிலும் கிடைக்காது நீக்கு ஏ ஜவாபு ராதே உன்னோட அன்பாக சொல்லுகிறேன் நீக்கு பிரேமத்தை சொப்பு தாழ்மையாக சொல்லுகிறேன் தக்கிம்பத்தை சொப்புச்சுன்னு உன் மீது இயேசுனுடைய அன்பை செலுத்துகிறவனாக சொல்லுகிறேன் இயேசு பிரபுக்க பிரேமான வேத சூப்புவானு சொ குழப்பமான எண்ணங்களை எடுத்துக்கொண்டு இயேசு ஒன்றே வராதே நீ எங்க குழப்பமத்தோ கூட தளம்புலனத்தோ இயேசு எதுக்கு ராக்கு இயேசுவே என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று வருவாயானா இயேசு நான் அங்கீகரிச்சாலே நீ வஸ்தே நான் இயலாதவன் என்று வருவாயானால் ஓ நீ எதுக்கோ பணிக்கிறானவன் வச்சுனட்லயே அவர் உன் படுக்கையை மாற்றுவார் ஆயுடனே படுக்க மாறுஸ்தா உன்னையே மாற்றுவார் நின்னே மாற்றுகளவா இயேசு அவனை பார்த்து சொன்னார் இயேசு அதனை சூச்ச உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது நீ பாபங்களை நீக்கு க்ஷமிச்சபடி அன்றைக்கு இருந்ததான சடங்காச்சாரங்கள் விடுவிக்க முடியாது மனுஷனு விடுவிக்கலேரு விடுவிக்கிற ஒருவர் தான் இயேசு கிறிஸ்து விடுவிச்சேன்னு அவரே வந்து விட்டார் ஆயனே வச்சேசா மதத்தினால் வித்தியாசமான உபதேசங்களினால் வித்தியாசமான உபதேசங்கள துவாரா செய்ய முடியாததை செய்யலேனது மாற்ற முடியாததை மாற்றலேனது மாற்றும்படியாக இயேசு வந்தார் மாற்றினட்டுகா இயேசு வச்சாடு அங்கே சொல்லுகிறார் அக்கட சொப்புச்சும் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது இந்த பாபம் க்ஷமிக்கப்படியும் உடனே அவர்கள் பார்க்கிறார்கள் வெண்டனே அவர் சூஸ்தும் தேவன் ஒருவரே என்றே பாவங்களை மன்னிக்க தக்கவர் யார் என்று தங்களுடைய இருதயத்திலே சொல்லிக் கொண்டார்கள் தேவனு தப்ப பாபம்ல க்ஷமிச்ச கலகின வாடு எவரே தம ஹிருதயமுலோ யோசிஸ்தும் உண்ணா இயேசு கிறிஸ்து சிந்தைகளை அறிகிறவர் இயேசு நீக்க ஆலோசனை எழுகினவாடு இவர்கள் தங்களுக்குள்ளே இப்படி சிந்திக்கிறார்கள் என்று இயேசு அறிந்து விட்டார் வீறு தமிழ தம ஆலோசிஸ்தான் இயேசு கிரகிச்சார் என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறதா அன்பான நேயர்களே நான் மாட்டில் வென்று பிரேட்சக்குள்ள என்ன தமிழ்நாட்டிலிருந்து வந்து இப்படி பேசுகிறாரு என்று நீ சிந்திக்கிறாயா ஏன் தமிழ்நாடு எல்லாரோ மாட்டாடுன்னு ஆலோசிஸ்தவனவா ஒன்று சொல்லுகிறேன் ஓட்டி சொப்புச்சுன்னா உன்னுடைய சிந்தைகளை இயேசு அறிந்திருக்கிறார் நீ எங்க ஆலோசனை இயேசு எழுதியுன்னாடு நீங்கள் இப்படி சிந்திக்கிறது என்ன என்று ஒரு கேள்வியை கேட்கிறார் இயேசு மீறி எல்லாம் சிந்திச்சடும் ஆலோசிச்சடும் எல்லாரும் இயேசு பிரசனிஸ்தவன் ஏன் இப்படி சிந்திக்கிறீர்கள் எதுக்கு இல்ல ஆலோசிஸ்தோம்னா இயேசு செய்தது என்ன இயேசு செய்தது ஏంటి அவனை பார்த்து சொன்னார் எளிமையாக அதன சூச்சி சுலபமாக செப்பாடு பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்ட நீ பாபங்களை க்ஷமிப்பபடி இதற்குள்ளாக பெரிய குழப்பம் இந்த குழப்ப குழப்பமும் மனதிலே குழப்பம் மனசுல குழப்பம் அந்த கூட்டமே ஸ்தம்பித்து போனது அந்த கூடிக்க அழகு ஸ்தம்பிச்சு அனைவரும் ஒருவரு பார்க்க ஆரம்பித்து விட்டார் ஒக்கொன்னொக்கரு சூட்டல பிராரம்பிச்சார் இயேசு அவருடைய மனதை எல்லாவற்றையும் படிக்க ஆரம்பித்தார் இயேசு ஒக்கொக்கர் ஆலோசனை சதவுடான பிராரம்பித்தார் எல்லாருடைய மனதிலே எண்ணங்கள் இயேசுக்கு தெரிந்து விட்டது அந்த மனசுல உன் ஆலோசனை இயேசு கிரகிச்சார் டிவிக்கு முன்பதாக உட்கார்ந்து கேட்டுக் கொண்டிருக்கிறதா அன்பான சகோதரி டிவி முதல கூச்சல விட்டு பிரேமன சகோதரி அன்பான சகோதரா பிரேமன சகோதரா உன்னுடைய
ఎన్నంగల్ యేసుకు ఇప్పుడే నట్రాగా తెలుసు కొట్టుకు ఈ కాలోచనలు ఇప్పుడే యేసు మంచిగా గ్రహించుమను ఇప్పుడే అవర్ పార్కురా ఇప్పుడే ఆయన చూస్తున్నా ఇంద ప్రసంగத்துக்கு ఎదురான சிந்தை உன்னோட உனக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது ఈక వర్తమానమునకు వ్యతిరేకమైన ఆలోచనని ముందు పరిగెత్తుతూ ఉన్నది నా ప్రసంగிக்கிற యేసుయ పట్టిన వార్తలకు ఎదురான ఎన్నంగల్ உனக்கு உருவாகிக்கொண்டிருக்கிறது నేను ప్రసంగిస్తున్నటువంటి మాటలకు వ్యతిరేకంగా ఆలోచనలు బయలుదేరుచు యేసు ఇప్పుడు అది అరిటిట యేసు ఇప్పుడు దాని గ్రహించాడు యేసు కేట్కర యేసు అడుగుచున్నా ఏ సులభమైన ఒక మాట చెప్పుచున్నా ఉన్ పడుకయే ఎత్తుకొండు నడ నీ పడకను తీసుకొని నడు అనల యేసు అన్నది ఏన అయితే యేసు చెప్పినది ఏంటి ఉన్ నీ పాపంగల్ పాపములు నీకు నీకు మన్నికబడ క్షమింపబడాయి అది ఎవ్వరు ఎలిమయన వార్త అది ఎంత సులువైన మాట ఎడుతు లేచి ఉన్ నీ పడుకయే నీ పడకను ఎత్తుకొండు తీసుకొని నడ నడువు ఇవ్వడ వార్తగలే తొగుతు చెల్వదరికి బదులాగ ఇన్ని మాటలు చెప్పడకు బదులుగా ఎలిమయా చెన్నారు అది సులువుగా చెప్పారు ఉన్ పాపంగల్ உனக்கு మన్నికబడ్డది నీ పాపములు నీకు క్షమింపబడ్డది ఇన్నూ అది సురికినాల్ ఇంకా అది క్లుప్తపరిస్తే పాపంగల్ మన్నికబడ్డది పాపములు క్షమింపబడ్డది ఇన్నూ సురికినాల్ ఇంకా క్లుప్తంగా చేస్తే మన్నికబడ్డది క్షమింపబడ్డది అదే యేసు ఎలిమయా చెన్నారు అదే యేసు క్లుప్తంగా చెప్పారు అలా ఇన్నూ మార్చి చెల్ల వేండుమానా ఇంకా మార్చి చెప్పాలంటే ఏంది లేచి అది ఒక యాక్షన్ సెయిల్ అది ఒక క్రియ ఉన్ నీ ఆలయ గురించి చెల్లదు వ్యక్తిని గురించి చెప్పడం పడుకే పడకను ఇన్నొరు పురుళ గురించి చెల్లదు ఇంకొక వస్తువును చూచిస్తూ ఎత్తుకొండు తీసుకొని సెయిల్ అది అది క్రియ ఏవల్ ప్రేరేపించడం కట్టలై ఆజ్ఞాపించడం నడ నడువు ఇవ్వ వేలకి ఎడుకు ఇన్ని పనులు ఉన్నాయి అనాలి యేసు అయితే యేసు మణికపడదు యేసు క్షమించబడ్డ పాపములు మణికబడ్డ పాపములు క్షమింపబడ్డ ఉన్ పాపంగల్ నీ పాపములు మణికబడ్డ క్షమించబడ్డ యేసు కేటా యేసు విన్నా ఏది సులభం ఏది సులభం అవనికి ఇవ్వు వేరే చెల్లుగురు సులభమా అతనికి ఇన్ని పనులు చెప్పడం సులభమా పాపములు మణికబడ్డని సులువు సులభమా పాపములు క్షమింపబడ్డని చెప్పడం సులభమా ఎల్లారు అమైదియా ఇద్దారు అందరూ మౌనంగా ఉన్నారు అడుతు యేసు చెల్లుగురా తర్వాత యేసు చెప్పుచు భూమిలే పాపంగలై మన్నికరదుకు మనుష్య కుమారునికు అధికారం ఉండెనబది నీగల్ అరియ వేండో భూమి మీద పాపములు క్షమించుటకు మనుష్య కుమారునికి అధికారం కాదు నేను తెలుసుకోవలేను కోర్టునుండి పాపతే మన్నిక ముడియాదు కోర్టునుండి పాపము క్షమించలేదు పాపతురేయుడి పాపతే మన్నిక ముడియాదు మరి రక్షక బట్టలని పాపములు క్షమించలేదు జైల్ ఉన్నడే పాపతే మన్నిక ముడియాదు చర్చలని పాపములు క్షమించలేవు అవునడే కోయిల్లే నీ పోన పాప మన్నిక పర ముడియాదు నీకు గోపురానికి వెళ్తే నీ పాపములు క్షమింపబడవు నీకు సెలుతుగర కానికే ఉనకు పాప మన్నిపై కొడుక నీవు చెల్లించే కానుక నీకు పాప క్షమాపణ ఇవ్వదు పాపతే మన్నికరదుకు ఏంటి ఒక 2000 ఆండ్లకు ముందలాగ పరలోకத்திலிருந்து உலகத்துக்கு మనిద అవతారం ఎత్తు వతా పాపములు క్షమించడం కోసం 2000 సంవత్సరాల క్రితం మానవ రూపంలో ధరించి మనుష్య కుమారుడై భూమి మీదకి వచ్చాడు పరలోకத்திலிருந்து వందార్ పరలోకమునకు వచ్చాడు పాపులను రక్షించ క్రీస్తు యేసు உலகத்துக்கு వందార్ పాపులను రక్షించడానికి క్రీస్తు యేసు లోకమునకు వచ్చాడు అంద యేసు క్రీస్తు గురించి తాను ఉన్నోడు పేసికొంటున్నాడు యేసు క్రీస్తు గురించి నితో మాట్లాడుచున్నా యేసు క్రీస్తు వందార్ యేసు క్రీస్తు వచ్చాడు పరలోకத்திலிருந்து వందార్ పరలోకమునకు వచ్చాడు మనిదనై పరందార్ మనుషుడిగా మన్నిక్కరేనంటే అన్బాన నేయర్களே
టీవీ ద్వారా వింటున్న ప్రేక్షకులారా మిమ్మల్ని ధైర్యపడుతుబడియాక మిమ్మల్ని ధైర్యపరచునట్లు మహిళ్చి ఉట్టుబడియాక మిమ్మల్ని ఆనందింపచేయ ఉత్సాహపడుతుబడియాక ఉత్సాహించునట్లు కవలయి పోక్కుబడియాక చింతను పోగొట్టున భయత్తై నీక్కుబడియాక భయము తొలగిపోనట్లు దుఃఖములై అగల చేయబడియాక దుఃఖము తొలగిపోనట్లు యేసు సొల్లుగరా యేసు చెప్పుచున్నా ఉన్ పాపంగల్ ఉనకు మన్నికపట్టదే నీ పాపములు నీకు క్షమింపబడ్డాయి అవ్వదా అంతే అడతది తర్వాత తీవ్రవాదకారనే పార్త అపక్షవాతం చూచా ఇదికి ముంబలాగ ఇంతకు ముందు అవనాల తిరుగ కూడ ముడియాలి ఓ అతను తిరుగు కూడ చూడలేడు ఎప్పుడు తాను ఇక్కడ ఇలాగే ఉంటాడు యేసు అవనే పార్త అతను చూచా ఇప్పుడు చెల్లుగరా ఇప్పుడు చెప్పుచున్నా నీ నీవు నీ నీవు పాపత్రాలే పాపమ ద్వారా తిమిరు కొండు పక్షవాతం కలిగి వాదం కొండు పక్షవాతం కలిగి ఉడకి కిడకర ఓ నీవు ముడుచుకొని ఉన్నటువంటి వాద కారణే ఓ వాతం కలిగిన వాడ తిమిర్ వాద కారణే పక్షవాతం కలవాడ తిమిర్ నీ యొక్క పొగ ఉన్నాయి వాదమాకి విట్టదు నిన్ను వాతములకు గురి చేస్తున్నది పాపం అణికపట్టదు నీ పాపము క్షమింపబడ్డదు చెప్పుచున్నా నీ నీవు ఎవరిద్దరు లెమ్ము పాపం చేసినవరే పాపము చేసిన ఏడిద్దరు లెమ్ము పోదు చావు పడకైలిరుంది నీ పడకను ఏడిద్దరు లెమ్ము ఏడిద్దరు లెమ్ము పడక ఎత్తుకొల్ అన్ని పడకను తీసుకొను ఎత్తుకొల్ నీ పడపెత్తుకొనుము ఎంత పడకయోడు వందాయో ఏ పడకతో వచ్చావో ఎంత పడకయిలో ఉండి సుమందు కొండు వందారులో పడక మీద నిన్ను మోసుకొని వచ్చారు అంత పడక సుమందు కొండు పో ఆ పడకను మోసుకొని వెళ్ళు లోకానికి కాటు లోకానికి చూయించు ఇదే నాన్ పడుతుకుంటున్న పాపమాన పడకై ఎదుగో పడుకున్న పాపముతో కూడిన పడక ఇంత పాప పడకయిలే పడుతుంద ఎన్నై ఈ పాప పడకలో పండుకొని నన్ను యేసు మార్చినా యేసు నన్ను మార్చే పడక తూకి కాటు నీ యొక్క పడకను ఎత్తి చూపు క్రికెట్ విளையாடி కొండిருக்கிற క్రికెట్ వీరర్ క్రికెట్ ఆడుతుండే క్రికెట్ వీరులు 100% అడిత ఉడనే ఓ 100% కొట్టగానే అది క్రికెట్ బట్టై తూకి కాటుగరా ఆయొక్క క్రికెట్ బ్యాట్ తీసి చూయిస్తా అది క్రికెట్ బట్టై ముత్తబడిగరా ఆయొక్క క్రికెట్ బ్యాట్ కు ముద్దు పెడుతూ ఉన్నా జైతు విట్టే జయించే యేసు చెల్లుగరా యేసు చెప్పుచున్నా పడుకయాగి మట్టై తూకి నీ యొక్క పరిపూర్ణ బ్యాట్ ను తీసి ఉలగత్తుకి కాటు లోకానికి చూయించు నీ తోచి పోనవనల్ల నువ్వు అప్పచేయము పాలు పొందిన జైతు నువ్వు జయించా తోటిపోన వాళ్ళకి ఇరుక్రాయా అపజయముతో కూడిన జీవితంలో ఉన్నావా వాళ్ళకి పయనం తోల్వి నోకి ఓడికొండిరుకరదా ఇంకా జీవిత పయనం అపవచ్చేమో పరిగెత్తుతుండదా నన్బా స్నేహితుడా సహోదరా సహోదరుడా సహోదరి సహోదరి యేసు సొల్లుగరా యేసు చెప్పుచును జైతు విట్టా నువ్వు జయించు జైతు విట్టా నువ్వు జయించు నీ వీరన్ నీవు వీరుడు అడికే ఎడుతుకోడు నువ్వు పరిపెత్తుకో లోకత్తుకి కాటు లోకానికి చూయించు ఓ ఇదుదాని పాప పడుక ఇదే నా పాపమ పడక ఎన్నై తోల్వి అడరి చేత పడుక ఓ నా జీవితంలో అపజయముడు కలగ చేసిన వాడు అప్పుడే నడుచు పోగురా అతను అలాగ నడుచు వెళ్ళచ్చున్నా పెరియోర్లే గొప్పవారు రాయమార్గలే తల్లులారా అంబర్గలే శ్రేతులారా సహోదరులే సహోదరులారా ఎన్నై పా నన్ను చూడండి పడుకే పా పడకను చూడండి పాప పడుకే పాపము పడుపు యేసు దుక్కిన యేసు తీసివేసి యేసు ఎడిపిన యేసు లేపాడు అవును నడదు పోనా అతను నడిచి వెళ్ళాడు పట్టణత్రే సంతోషం పట్టణంలో సంతోషం పాతారు అందరూ చూచారు ఇప్పటి ఒరు కాలం నాకు కండదిల్లై ఓ ఇలాగ ఎప్పుడు కూడా చూడలేదు ఎప్పుడు కాన ముడి ఎలాగో చూడగలం உயிரோடு இருக்கிறவன மண்ணை போட்டுதான் மூட முடியும் ஜீவம்தோ உணவாண்டே அத்தனை சம்பேச பாத்தி பட்டதா இயேசு ஒருவரிடம் வந்தால் இயேசு ஒக்கடையத்துக்கு வச்சே இப்படிப்பட்ட காரியங்களை காண முடியும் இலா ஊட்டி காரியங்களை எல்லாரும் ஆச்சரியப்பட்டு அந்த ஆச்சரியப்படி இந்த நாள் இத்தினமும் உனக்கு ஆச்சரியமான நாள் நீ ஆச்சரியக்கரமான இந்த நாள் இத்தினமும் உனக்கு அற்புதத்தின் நாள் நீ அற்புதமான தினம் உனக்கு அற்புதத்தின் நாள் நீ அற்புதமான தினம் This is the day of miracle ఈ యొక్క దినము నీ జీవితంలో అద్భుతమైన దినం This is the day of healing ఈ యొక్క దినము నీకు ఒక విడుదల దినము உனக்கு அற்புதத்தின் நாள் நீ அற்புதமான தினம் இது உனக்கு wonderful day இது ஒரு உன்னதமான தினம் உனக்கு அற்புதத்தின் நாள் நீ அற்புதமான தினம் அதிசயத்தின் நாள் அதிசயமான தினம் அன்பான சகோதரி அன்பான சகோதரர் பிரிய சகோதரர் அன்பான நேயரே பிரியமான ஸ்பெக்ஷக்லாரா உன்னுடைய மரண படுக்கை நீங்க மரண படுக்கை உன் வியாதி படுக்கை இந்த வியாதி படுக்கை வெற்றி படுக்கையாய் காட்டு ஜெய படுக்கையாய் சூயிஞ்சு தோல்வி படுக்கையை தூக்கு
అపజయపు పడక ఎత్తు, తెరువులే కాటు, వీధులలో చేయించు, ఉలగతులే కాటు, లోకానికి చేయించు, ఉన్నై అతిశయమైన కాక్షియాగ మార్చువా, నిన్ను అతిశయమైనటువంటి ప్రేక్షకులుగా మార్చు, ఉండే తోమి కాక్షి పురులాగ మారు, నీ యొక్క అపజయపు చూసేటి వస్తువుగా మారును, కర్తరు ఉన్నై మార్చబడి తెలుదు, దేవుడు నిన్ను మార్చడానికి ఎన్నుకొని ఉన్నాడు, మమ్మల్ని కాచెపికరే, నీ కోసం ప్రార్థిస్తాను, అన్బాన యేసువే, ప్రేమైన యేసు. அந்த திமிர்வாதக்காரனுடைய படுக்கையை ஆ பட்சவாதம் கலவனை படுக்கணும் மாற்றினி மாற்ற அவனை அத்தனை உலகத்துக்கு காட்சியாக மாற்றினி அத்தனைக்கு லோகமுனக்கு ஒரு பிரத்யட்ச சாட்சி வார்த்தைகளை கேட்டு கொண்டிருக்கிற இ மாட்டல விட்டு உண்டட்டு அன்பான சகோதரி பிரிய சகோதரி அன்பான சகோதரர் பிரிய சகோதருடா அவருடைய படுக்கையை வரைக்க படுக்கலு தோல்வி படுக்கை அப்பஜயமான படுக்கை திமிர்வாத படுக்கை பட்சவாதமான படுக்கை பாவத்தின் படுக்கை பாபம படுக்கலு ஏழ்மையின் படுக்கை கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் மீண்டுமாக மறுசாரி அடுத்த நிகழ்ச்சியிலே நெக்ஸ்ட் ப்ரோக்ராம் உங்களை சந்திக்க வரைக்கும் மிம்மனு சந்திச்சுடும் உங்களிடமிருந்து மீ அது நோண்டி அன்புடன் விடைபெற்றுக் கொள்கிறேன் பிரேமத்தை செலவு தீசுக்கொண்டு உங்களோடு இருப்பாரா தேவ உடுமித்த உண்டுதாக்கா ஆமென் ஆமென்